ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்துடலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 400 கிராம்ஸ் பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். 400 கிராம் பன்னீருங்க. அதாவது நமக்கு இந்த 200 கிராம்ஸ் பேக்கெட் கிடைக்கும் இல்லைங்களா, இந்த மாதிரி 200 கிராம்ஸ் பேக்கெட், அந்த மாதிரி நான் 2 பேக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ 400 கிராம் பன்னீர். நான் சொல்கிற அளவெல்லாம் இந்த 400 கிராம் பன்னீருக்கு ஏற்ற மாதிரி. ஸோ நீங்கள் ஒருவேளை 200 கிராம்ஸில் பண்ணுறீங்க, அதாவது ஒரு பேக்கெட்டில் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த அளவுகளை அப்படியே பாதியாக குறைச்சிக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் பண்ணுற மெத்தட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மசாலா வறுத்து அரைச்சி பண்ணுற மெத்தட். இதே நீங்கள் பன்னீர் பட்டர் மசாலா ரெடிமேடாக கிடைக்குது, நீங்கள் அதை வாங்கியும் செய்யலாம். ஸோ இன்றைக்கி நான் இந்த மெத்தடில் பண்ணுறேன். ஸோ வறுத்துக்க வேண்டிய சாமான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, 2 லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன பீஸ் பட்டை. ஸோ இந்த 3 சாமான் தான் நம்ம வறுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சிக்க போகிறோம். இதுதான் மசாலா. ஸோ இது போக நம்ம 2 ஃபுல் டேபிள் ஸ்பூன் பட்டர் எடுத்து வச்சுருக்கேன் சீசனிங்க்கு. இது இல்லாமல் நம்ம ஆயிலும் யூஸ் பண்ண போகிறோம். தாளிக்கிறதுக்கு ஒரு பே லீஃப், ஒரு சின்ன பட்டை, ஒரு ஏலக்காய், 2 லவங்கம், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஃபைனலாக போடுறதுக்கு கஸ்தூரி மேத்தி. ஸோ எண்ணெய். ஸோ வெங்காயம் தக்காளி பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 பெரிய சைஸ் வெங்காயங்க பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 5 தக்காளிங்க நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த பன்னீரில் பார்த்தீங்கன்னா இந்த 400 கிராம் பன்னீர் சொன்னேன் இல்லையா, இதில் நான் மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு 15 மினிட்ஸாக ஊறிட்டுருக்கு. இதில் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு, ஒரு லெமன். ஸோ இது எல்லாத்தையும் போட்டு இதை மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதை நம்ம டைரெக்டாக அப்படியே கிரேவியில் ஆட் பண்ண போகிறதில்ல, நம்ம இதை செப்பரேட்டாக ரோஸ்ட் பண்ணி அதில் சேர்க்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இங்கே ஸ்டவ்வில் ஒரு பேன் காஞ்சிக்கிட்டு இருக்குங்க. நம்ம வறுக்க வேண்டிய சாமான்லாம் வறுத்துடலாம். 2 ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன பீஸ் பட்டை, 2 லவங்கம், ஒரு ஏலக்காய், பிளாக் கார்டமன் அதாவது கருப்பு ஏலக்காய் ஆட் பண்ணுவாங்க. ஸோ நம்மக்கிட்ட இருந்ததுன்னா அந்த கருப்பு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ரொம்ப ப்ரௌனாக வறுக்கணும்னு அவசியம் இல்லைங்க, லைட்டாக வறுத்தா போதும். ஸோ இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம பவுட்ரு பண்ணிக்கிறோம். ஸோ இந்த சாமான்லாம் வறுத்து ஆற வச்சுருக்கோம். இது ஆறுனதும் நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாம். ஸோ கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டவ்வில் கடாய் காய வச்சோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டிருக்கேங்க. இது 2 காஞ்சதும் இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு பே லீஃப் கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிறதுல ஒரு பாதி உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்ல கோல்டன் ப்ரௌனாக வரணுங்க. ஸோ இது எப்படியும் ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலே ஆகும் வதங்கிறதுக்கு. நம்ம அதுக்குள்ளே பக்கத்தில் தவா காய வச்சுருக்கோம். இதில் நம்ம பன்னீரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேங்க. பன்னீரை இதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு 3-4 மினிட்ஸ் அப்படியே நீங்கள் சாட்டே பண்ணிங்கன்னா போதும். ஸோ இதுலேயே ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க, ஏன்னா நம்ம இதை கிரேவியில் தான் சேர்க்க போகிறோம். ஸோ ஒரு 3-4 மினிட்ஸ் இதை ஸோ இந்த நெய் எல்லாம் அதில் கோட் ஆகிற மாதிரி லைட்டாக பரட்டி கொடுத்தா போதும். ஸ்டவ் சிம்மில் வச்சுருக்கேங்க. இந்த பக்கம் கடாயில் வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. பன்னீர் இங்கே பார்த்தீங்கன்னா நான் போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆச்சுங்க. எல்லாத்தையும் திருப்பி விட்டுருக்கேன். இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் கழித்து இதை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்ததும் நல்லா வதக்கி விடுங்க. எடுத்து வச்சுருக்க ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இது நல்லா வதங்கினதும் நம்ம ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா கிளறி விடுங்க. இதை ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கி நல்லா சுருண்டு வரணுங்க. ஸோ அதில் இருக்க ஜூஸ்லேயே இது நல்லா வதங்கி வரணும். இங்கே பார்த்தீங்களா லைட்டாக எண்ணெய் கசிய ஆரம்பிச்சிருக்கு. போதும், இந்த தக்காளியில் இருந்த தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு.
ஸோ இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த பவுடரை சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு நிமிஷம் இது நல்லா வதங்கினதும் நம்ம ஒரு ஃபுல் கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறோம். ஃப்ளேமை ஹையில் வச்சுக்கலாம். இது கொதிக்கட்டும். கொஞ்சம் கொதித்ததும் நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம பன்னீரில் நம்ம மேரினேட் பண்ணும்போது உப்பு போட்டிருக்கோம், வெங்காயம் வதங்கும் போது உப்பு போட்டிருக்கோம். ஸோ அதனால் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் கம்மியாக இருக்குது, போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்த பிறகு நல்ல ஒரு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் இருக்கட்டுங்க. ஸ்டவ் சிம்மில் இருக்குது. 3 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். ஒரு 3 நிமிஷம் மூடி வச்சுருந்தோங்க. திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா? ஸோ நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா? ஆயிலெலாம் வெளியில் வந்துடுச்சு. ஸோ இப்போது நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் மேலே போடாதீங்க. ஏன்னா நம்ம பட்டை லவங்க ஏலக்காய்லாம் நம்ம ரோஸ்ட் பண்ணியிருக்கோம், வறுத்துருக்கோம், சீசனிங்கில் போட்டிருக்கோம். ஸோ அதனால் ரொம்ப நெடி ஆகிடும். ஒரு 1/4 ஸ்பூன் போதும். க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற கஸ்தூரி மேத்தி, நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பட்டர். ஸோ நான் ஒரு ரிச்னஸ்க்காக இங்கே நான் வந்து க்ரீம் சேர்க்குறேங்க. சரிங்களா? இது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ எனக்கு கொஞ்சம் ரிச்சாக வேணும் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் க்ரீம் சேர்க்குறேன். நீங்கள் வேணான்னா இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த மெத்தட் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இதையே வந்து நம்ம சிம்பிளாகவும் பண்ணலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த மசாலாலாம் வறுக்கிறோம்ல, இதெல்லாம் தேவை கிடையாது. ரெடிமேடாக கடையில் பன்னீர் பட்டர் மசாலான்னு சொல்லி எல்லா பிராண்ட்லேயுமே கிடைக்குது. நீங்கள் அதை வாங்கிக்கலாம். வெங்காயம், தக்காளி, கரம் மசாலா இதிலேருந்து நல்லா வதக்கி மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பட்டரை சீசன் பண்ணி இல்லை ஆயிலில் சீசன் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், வெங்காயம் போட்டு தாளித்து நம்ம இந்த அரைச்ச விழுதியும் போட்டு அதில் வதக்கி இந்த பன்னீரை கூட நம்ம இப்படி நெய்யில் நம்ம ரோஸ்ட் பண்ணி போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி போடணுன்னு அவசியம் இல்லை. நம்ம டைரெக்டாக கிரேவி ரெடியாகி ஃபைனல் ஸ்டேஜ் ரெடி ஆன பிறகு இறக்கிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி நம்ம இந்த பன்னீர் க்யூப்ஸ் வெட்டி வச்சு அதை வந்து ஆட் பண்ணி இறக்கலாம். ஸோ அது ஒரு சிம்பிளஸ்ட் மெத்தடு. டேஸ்ட்டு நல்லா தாங்க இருக்கும். அதுவும் இன்றைக்கி நான் இந்த மெத்தடில் பண்ணுறேன். இது கொஞ்சம் ரிச்சாக வேணுங்கிறதுக்காக நான் வந்து இதை கீயில் ரோஸ்ட் பண்ணியிருக்கேன், க்ரீம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம சிம்பிள் மெத்தட்லையும் நம்ம பண்ணலாம். அவ்வளோதான், நம்மளோட கிரேவி ரெடி. சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா கிரேவி ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்னோட பிருந்தாஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.